Hi, hello everyone. This is Soumya from Book Feast channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்தா literally a prose யாரு அப்படினா ஒரு ரெண்டு மெயின் characters பத்தி டாபிக் வந்து reach for the top. So class 9 cbsc க்கு prescribed syllabus இது. Part 1 வந்து யாரை பத்தி டீல் பண்ணிட்டு இருக்கு அப்படினு பார்த்தா Santhosh Yadav and part 2 Maria Sharapova. So இன்னைக்கான டாபிக் உள்ள போய் reach for the top க்கு இந்த characters க்கு என்ன சம்பந்தம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So part 1 Santhosh. So Santhosh பத்தி நம்ம Santhosh Yadav பத்தி இல்ல பார்க்கறதுல வந்து நம்ம பார்ட் பை பார்ட் பார்த்தா நமக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஃபேமிலி அண்ட் பேக்ரவுண்ட் ப்ளஸ் அவங்களுடைய பர்த் பத்தி சொல்றேன். இவங்க வந்து மவுண்ட் எவரெஸ்ட் வந்து ட்வைஸ் கிளைம் பண்ணிருக்காங்க and she is the only woman in the world to do so. இந்த வேர்ல்ட்லயே வந்து இதுவரைக்கும் 2 தடவை மவுண்ட் எவரெஸ்ட் கிளைம் பண்ணி போன women யாரு அப்படினு பார்த்தா அது இவங்க தான். இவங்க பிறந்த சொசைட்டி எப்படி இருக்கு அப்படினு பார்த்தா பையன் பிறந்தா அது blessing அப்படின்ற மாதிரியும் பொண்ணு பிறந்தா அது ஒரு curse அப்படினு பார்க்குற மாதிரியும் ஒரு சொசைட்டில தான் பிறந்திருக்காங்க. ஒரு டாட்டரா வந்து இவங்களை நிறைய பேர் வந்து வெல்கம் பண்ணல. ஒன்ஸ் ஒரு ஹோலி மேன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சந்தோஷோடைய மதருக்கு வந்து ஒரு blessing கொடுத்துருக்காரு. என்ன blessing அப்படின்னா she would give birth to a son. ஒரு பையன் தான் உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளெஸிங் கொடுத்துருக்காரு. பட் சந்தோஷோடைய கிராண்ட் மதர் அதாவது சந்தோஷோடைய மதருடைய அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இல்லை எங்களுக்கு வந்து பையன் வேணாம் எங்களுக்கு பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த ஹோலி மேனும் வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கில் அந்த பூன் வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ ஃபைனலி டு தி டெஸ்டினி சந்தோஷ் யாதவ் வாஸ் பார்ன். சந்தோஷ் யாதவ் வந்து அவங்க ஃபேமிலிலேயே வந்து 6th பிறக்கிற குழந்தை. முதல் 5 குழந்தையுமே வந்து பார்த்தா வந்து இட் இஸ் மேல். அண்ட் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த 5 பிரதர்ஸ்க்குமே வந்து இவங்க மட்டும்தான் சிஸ்டர். நெக்ஸ்ட் இவங்க ட்ரெடிஷ்னல் ஆர் நான் ட்ரெடிஷ்னல் அப்படின்னு பார்க்க போனால் சந்தோஷ் யாதவ் இஸ் நான் ட்ரெடிஷ்னல். இவங்க ஏஜில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் காஸ்டியூம்ஸ் வந்து வியர் பண்ணிட்டு இருப்பாங்களாம். பட் சந்தோஷ் யாதவ் வந்து ஷி யூஸ் டு வியர் ஷார்ட்ஸ். இந்தியன் ட்ரெஸ்ஸஸ் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி விஷன் இல்லாமல் ஷி யூஸ் டு பி டிஃப்ரெண்ட். மற்றவங்களோட நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அதே இவங்க பேர்லேயே வந்து சந்தோஷ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்களாம். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தா கண்டென்ட்மெண்ட். அண்ட் சந்தோஷ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட லைஃப் ஃபுல்லாகவே அவங்களுக்குன்னு ஒரு டேர்ம்ஸை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் தான் அவங்களுக்கான கரெக்ட் டெஸ்டினேஷனை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்காங்க. அண்ட் யாரோ அவங்கக்கிட்ட வந்து இது நம்ம சொசைட்டியில் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, இல்லை நீ இப்படி இருக்கக்கூடாது மாறணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்னு எதிர்பார்த்தா ஷி யூஸ் டு சே மாற வேண்டியது நான் கிடையாது நீங்கள் தான் மாறணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்கள தான் மாற்றிருக்காங்களே தவிர அவங்க மாறலை. எஜுகேஷன். சந்தோஷ் யாதவ்க்கு வந்து எஜுகேஷனில் ஒரு பெரிய கிரேட் டிசைர் இருந்திருக்கு. இவங்க பேரண்ட்ஸ் வந்து எப்படின்னா ஒரு பெரிய லேண்ட் ஓனர்ஸ், ரிச் லேண்ட் ஓனர்ஸ். இவங்க நினச்சிருந்தா அவங்க பொண்ணை வந்து டெல்லிக்கு கூட அனுப்பி படிக்க வச்சிருக்கலாம். பட் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நியர்பை இருக்கல ஒரு வில்லேஜ் ஸ்கூலில் தான் சேர்க்குறாங்க. அண்ட் இவங்க சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கேர்ள் எஜுகேஷன் போகிறது வந்து நெசசரி யாரும் பார்க்கல. ஆஃப்டர் 16 அ கேர்ள் வில் பி மேரிட் டு சம் ஒன். ஸோ 16க்கு அப்புறம் வந்து யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. பட் சந்தோஷ் யாதவ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்க எஜுகேஷனுக்காக வந்து தன்னுடைய பேரண்ட்ஸையே வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. லைக் வார்ன் பண்ணியிருக்காங்க, எனக்கு இன்னைக்கு நீங்கள் ஒழுங்கான எஜுகேஷனை கொடுத்து ப்ராப்பரான எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணாதான் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நான் பண்ணிப்பேன். எனக்கு எஜுகேஷன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா என்னால் மேரேஜ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேறு ஆப்ஷன் இல்லாமல் அவங்கள வந்து நல்ல ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் அனுப்பி படிக்க வச்சுருக்காங்க. அப்படி அவங்க எந்த ஸ்கூலில் படிச்சிருக்காங்கன்னு பார்த்தா தி கேபிட்டல் டெல்லி ஸ்கூல். ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் வந்து படிச்சிருக்காங்க. இங்கே அவங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிருச்சு. இவங்க பேரண்ட்ஸ் வந்து இவங்க சொன்ன வார்னிங்காக தான் இங்கே சேர்த்துருக்காங்க, இஷ்டப்பட்டு சேர்க்கலை. அதனால ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. நான் உனக்கு ஃபீஸ் எல்லாம் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கும் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் பார்ட் டைம் ஜாப் பண்ணி ஏர்ன் பண்ணி என்னுடைய ஃபீஸை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு பொண்ணை வந்து 16 இயர்ஸ்க்கு அப்புறம் மேரேஜ் பண்ணி கொடுத்துடணுன்ற கம்யூனிட்டியிலேருந்து வந்துட்டு இவங்க பார்ட் டைம் ஜாப் போனால் இவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் என்ன பேசுவாங்கன்னு யோசிச்சு வேறு ஆப்ஷனே இல்லாமல் பேரண்ட்ஸ் வந்து சரி ஓகே நான் எஜுகேஷனுக்கு பே பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய காலேஜ் லைஃப் பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா இவங்க ஹைஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஜெய்ப்பூரில் போயிட்டு மகாராணி காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. இது இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால ஹாஸ்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. எந்த ஹாஸ்டல் அப்படின்னு பார்த்தா கஸ்தூரிபா அப்படின்ற ஒரு ஹாஸ்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த ஹாஸ்டல் வந்து அரவலி ஹில்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அண்ட் அங்கே ஒரு ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்ன ரூமர் அப்படின்னு பார்த்தா வில்லேஜ் பீப்புள் வந்து அந்த ஹில்ஸை நோக்கி போவாங்களாம், போனவங்க ரிட்டன் கீழே வராமல் டிஸப்பியர் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு டவுட், சரி நம்மளே வந்து இது டிசைட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இவங்களே வந்து கிளைம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே இருக்க எல்லாருமே வந்து இவங்களை ரொம்ப ஹாப்பியாக வெல்கம் பண்ணுறாங்க. எல்லோரும் நீங்கள் வாங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் கிளைம்பர்ஸ் தான் இருக்காங்க.
இவங்களும் என்ன பண்ணுறாங்க தென் therefore she was not looking back. இவங்க திரும்பி என்ன நடக்குது என்ன ஆகுது அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கல. அண்ட் அதுக்கப்புறம் இவங்களுடைய டிகிரி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. இவங்களோட இன்ஸ்டியூட் கிடையாது, இவங்களோட இன்ட்ரெஸ்ட் மூலயமா ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுறாங்க, இன்ஸ்டியூட் ஆஃப் மவுண்டனியரிங். சந்தோஷ் வந்து கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அமௌண்ட் வச்சு அந்த இடத்துல போய் கோர்ஸ்க்காக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஷி என்ரோல்ட் ஹர் செல்ஃப் இன் அ கோர்ஸ் அட் யுத்தக்ஷி. எந்த இன்ஸ்டியூட்னு பார்த்தா நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் மவுண்டனியரிங். அண்ட் நீங்கள் டேரெக்டாக வந்து ஜெய்ப்பூரில் இருந்து அந்த இன்ஸ்டியூட்க்கு போயிட்டாங்க. இவங்க ஜெய்ப்பூர்லேருந்து உத்தரகாஷிக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டாங்க, பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அவங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க ரிகார்டிங் ஹர் சாரி. நான் வந்து உங்ககிட்ட சாரி கேட்குறேன், எங்கள் அட்மிஷன் எனக்கு கிடச்சிருச்சு, ஸோ நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதுறாங்க. அண்ட் இவங்க ஒரு ரிமார்க்கபிள் கிளைம்பராக இருக்காங்க. அதுக்கு என்ன ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தா ஹர் எக்ஸ்பெக்டேஷன். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆர்வத்தோடு கற்றுக்குறாங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப சர்வைவல் ஆஃப் தி ஃபிட்டஸ்ன்ற வேர்ட்க்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்திருக்காங்க. அந்த ஆல்டிடியூட் எப்படி இருந்தாலும் எவ்வளோ கோல்டாக இருந்தாலும் ஷி வாஸ் வெரி ஸ்ட்ராங். ஒரு அயன் வில்லோட ஒரு ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் அண்ட் மென்டல் டஃப்னஸோட இது எல்லாத்தையுமே வந்து அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. அண்ட் இவங்களுடைய எஃபர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பியர் பண்ண ஆரம்பிக்குது. அப்படி பியரான ஒன் ஆஃப் தி ஃப்ரூட் தான் வந்து கான்குவரிங் மவுண்ட் எவரெஸ்ட். ஸோ 1988 வந்து ஆரவல்லி மவுண்டன் ட்ரைனர்ஸ் கூட சேர்ந்து இவங்க ஜாயின் பண்ணி போயிருக்காங்க. 1992 ஷி பிகம் தி இயர் ஆஃப் அ கிராண்ட் சக்ஸஸ். அந்த வருஷம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கிராண்ட் சக்ஸஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா மவுண்ட் எவரெஸ்ட்டை வந்து 20 இயர்ஸ்லேயே வந்து இவங்க கிளைம் பண்ணி போயிருக்காங்க. அண்ட் யங்கஸ்ட் விமன் இந்த வேர்ல்டு டு அச்சீவ் மவுண்ட் எவரெஸ்ட் வந்து இவங்க தான். அண்ட் இவங்க வந்து ஈக்குவலாக மற்ற ஃபெல்லோ கிளைம்பர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணி ஈக்குவலாக வந்து வந்திருக்காங்க. அண்ட் இவங்களோட இன்னொரு சைட் பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா இவங்க எவ்வளோ ஒரு சாஃப்ட், எப்படி ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பர்சன், ஒரு பெஸ்ட் பர்சன் அப்படின்றத சொல்கிறாங்க. 1992 எவரெஸ்ட் மிஷனில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இவங்க ஒரு கிளைம்பருக்கு ஸ்பெஷல் கேர் கொடுத்துட்ருக்காங்க. பட் அந்த கிளைம்பர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் சவுத் கால் கிட்ட இறந்துட்டார். ஸோ இறந்ததுக்கப்புறம் இவங்க வந்து அவங்கள சேவ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து இன்னொருத்தரும் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காரு. அவருடைய பேர் மோகன் சிங். ஸோ அவரையும் வந்து எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடணும்னு சொல்லி இவங்களுடைய ஆக்சிஜனை அவருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதனால தான் வந்து அவர் ப்ரெசன்ட் வரைக்கும் உயிரோடு இருக்கார் அப்படின்றதும் வந்து சொல்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் இல்லை, செகண்ட் டைமும் வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டு கான்குவர் பண்ணியிருக்காங்க. வித்தின் 12 monthஸில் வந்து ஷி வாஸ் இன்வைட்டட் பை தி இண்டோ நேபாளிஸ் விமென்ஸ் எக்ஸ்பெடிஷன். ஸோ இண்டோ நேபாளிஸ் விமென்ஸ் எக்ஸ்பெடிஷனில் வந்து இவங்களை வெல்கம் பண்ணியிருக்காங்க. அதில் இவங்க ஒன் ஆஃப் தி மெம்பரும் ஆயிருக்காங்க. செகண்ட் டைம் மவுண்ட் எவரெஸ்ட்டை கிளைம் பண்ணி ஒரு ரெக்கார்டும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா தி யங்கஸ்ட் விமன் டு கிளைம் மவுண்ட் எவரெஸ்ட் ட்வைஸ் எவர் இஸ் சந்தோஷ். அண்ட் இவங்களுக்கு என்ன ஹானர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி ஹானர்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்தியன் கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்ட் அச்சீவ்மெண்ட். அண்ட் இவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்ட் கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ அவார்ட் வந்து நேஷனல் டாப் ஹானர்ஸில் வந்து ஒன் ஆஃப் தி ஹானர். அண்ட் இவங்களோட when you talk about the indescribable moment at the top, சந்தோஷ் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. லைக் ஷி வாஸ் ஆன் தி டாப் ஆஃப் தி வேர்ல்ட். இந்த உலகத்தோட டாப்பில் நம்ம தான் இருக்கோம். அது வந்து ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட். அந்த மொமெண்ட்டை வந்து இவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களாம். அண்ட் அந்த மவுண்ட் எவரெஸ்ட் அவ்வளோ ஒரு ஹைட்டில் வந்து இந்தியன் ஃப்ளாக், இந்தியன் ட்ரைகலர் ஃப்ளாகை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கான். அது ஒரு ஸ்பிரிச்சுவல் மொமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு இந்தியனாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து ஒரு வெறும் வந்து ஒரு கிளைம்பர் மட்டும் கிடையாது, பட் ஆல்சோ என்விரான்மெண்டலிஸ்ட். ஸோ என்விரான்மெண்டலிஸ்ட் அப்படின்னா வந்து இந்த இயற்கையை என்விரான்மெண்ட்டை வந்து எப்படி பசுமையாக பாதுகாக்கிறது அப்படின்றதுல வந்து ஒரு முதன்மையாக இருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தா இவங்க ஹிமாலயஸ்க்கு போனப்போ வெறும் கிளைம் பண்ணி ஃப்ளாகை மட்டும் வந்து அங்கே வச்சுட்டு வரல, பட் இன்ஸ்டெட் 500 kilograms ஆஃப் ரபிஷ் திங்ஸை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்ட் 1. when you go for part 2, that is Maria Sharapova. ஸோ மரியா ஷரபோவா நம்பர் 1 பொசிஷன் இன் தி வேர்ல்ட்ஸ் டென்னிஸ். இந்த உலக டென்னிஸ்லேயே வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்கிறது வந்து இவங்க தான். அண்ட் இவங்களுக்கு லைஃப்பில் நிறைய ஆர்ட்ஸ் வந்திருக்கு. லைக் இவங்களோட ஸ்மைல்லேருந்து ட்ரெஸ்லேருந்து ஷி இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ். இந்த ஒரு டிஃப்ரெண்ட் தான் வந்து 22 August 2005 இவங்களை வந்து ஒரு விமன் டென்னிஸ்ட், ஒன் ஆஃப் தி ஃபர்ஸ்ட் பொசிஷன் இந்த விமன் டென்னிஸ் தான் மாற்றிருக்கு. வெறும் வந்து அவங்களுடைய பிளேஸில் இல்லை, பட் தி வேர்ல்ட் லெவல். இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தா சைபீரியா. அண்ட் சைபீரியா டீனேஜராக இருந்து இவங்க நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் 4 years வந்து இவங்க டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு இவங்களுக்கு 4 years எடுத்திருக்கு. அண்ட் இவங்க யூஎஸ்க்கு ட்ரிப் போயிருக்காங்க. மரியா கிளைம்ஸ் அப்வர்ட் ஸ்டார்டட் 9 years பிஃபோர். 9 yearsக்கு முன்னாடி தான் வந்து இவங்க இந்த பிளானையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இவங்க ஒரு 10 இயர்ஸ் கூட இவங்களுக்கு இருந்திருக்காது. பட் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ட்ரெயினில் அனுப்பியிருக்காங்க. ஃப்ளோரிடாவில் தன் அப்பா கூட வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தா யூரி. அண்ட் இவங்க அம்மா பேர் என்ன அப்படின்னு பார்த்தா எலைனா. ஸோ இவங்க அம்மா வந்து சைபீரியாவில் தான் இருக்காங்க. இவங்க அப்பாவும் இவங்களும் தான் வந்து யூஎஸில் இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குது வாழ்க்கையில் முன்னாடி வரதுக்கு. அவங்க அம்மாவை பார்க்க முடியல. ஷி லாங்ஸ் டு see her mother. சரி அவங்க அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு நிறைய வீசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்க அம்மாவாலையும் வந்து இங்கே வர முடியல. அண்ட் மரியா ஷி ஸ்டேஸ் அண்ட் ட்ரைனிங் இன் தி யூஎஸ்லேயே வந்து அங்கேயே ஜாயின் பண்ணி அங்கேயே டென்னிஸ்க்கான ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்பயுமே வந்து இவங்க யூஎஸ் பற்றி யோசிச்சு பார்ப்பாங்களாம். அப்படி யோசிக்கும் போது நம்ம எவ்வளோ தனிமையில் இருக்கோம், நம்ம அம்மாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது யோசிப்பாங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்லை, இவங்க ஃபாதரும் வந்து அவங்க மதரை ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்காரு. அது மீன் அவருடைய ஒய்ஃபை நிறையவே மிஸ் பண்ணியிருக்காரு. பட் அவங்களால இங்கே கூட்டிகிட்டு வரவும் முடியாதான். கூட்டிகிட்டு வந்தால் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டே உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா ஏர்ன் பண்ணுறது வந்து பொண்ணுடைய டென்னிஸ் ட்ரைனிங்கே வந்து கரெக்டாக போயிடுதான். அண்ட் இவங்க ரொம்ப எங்காக இருக்காங்க. ஸோ தன்னுடைய ரூமில் இருந்து எல்லாமே ரொம்ப க்ளீனாக வச்சுப்பாங்களாம். இது சீனியர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்கள வந்து நீ எனக்கு இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யின்னு வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோதான் லைஃப்பில் ஒரு டஃப்னஸ் வந்தாலும் இவங்க வந்து மென்டலியாக இருந்தாலும் சரி ஃபிசிக்கலியாக இருந்தாலும் சரி ரொம்ப டிட்டர்மைண்டாக இருந்திருக்காங்க. அண்ட் அவங்களே எப்படி கேர் பண்ணிக்கிறது. இப்போ ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சப்ரெஸ் பண்ணாமல் அதை எப்படி ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கிறது அப்படின்றத வந்து ரொம்பவே வந்து கை தேர்ந்தவங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி என்றைக்குமே இவங்க நிற்கவே இல்லை. she know what she wanted. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு டஃப்னஸ் தான் வந்து இவங்களை ஒரு நம்பர் 1 பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்கு. அண்ட் she bagged the latest single crown at Wimbledon in the year 2004. அண்ட் 2005 வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 வந்து மாறியிருக்காங்க. அண்ட் சக்ஸஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு மந்திரா இருக்கான். அது என்ன அப்படின்னு பார்த்தா சைபீரியாவில் இருந்து விமென்ஸ் டாப் டென்னிஸ்க்கு இவங்க இவ்வளோ தூரம் ஒரு ஜேர்னி வந்ததே வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறாங்க. அண்ட் இது நிறைய பேர் டென்னிஸில் வந்து ரொம்ப பைத்தியமாக இருக்க, டென்னிஸ் எனக்கு பிடிக்கும், டென்னிஸ் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இவங்க ரொம்ப ஒரு ஹார்ட் டச்சிங் கேரக்டராக இருக்காங்க. ஒரு ரோல் மாடலாகவும் இருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சர் பேசிடுவாங்களாம், கிளியராக பேசிடுவாங்களாம். அண்ட் இவங்க நிறைய லைஃப்பில் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. வேர்தான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அது சோ கால்டு வேர்தாக இருந்தாலும் சரி, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஹார்ட் ஒர்க்கும் சாக்ரிஃபைஸும் தான் இவங்களுக்கான ஒரு மந்த்ரா அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க என்ன தான் வந்து யூஎஸில் வந்து அங்கே ஜாப் பார்த்து அங்கே செட்டில் ஆனாலும் அமெரிக்கன் ஆக்சன்ட் பேசுகிற ஒரு பொண்ணாக இருந்தாலும் தான் ஒரு ரஷ்யன், அதாவது சைபீரியா வந்து ரஷ்யாவில் இருக்குது. ஸோ பேசிக்கலி இவங்க ஒரு ரஷ்யன். நான் வந்து ஒரு நான் ரஷ்யன் ரூட்டில் இருந்தால் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெருமைப்படுறாங்களாம். இப்பயும் கூட ரஷ்யா வந்து தன்னை வந்து ரஷ்யன் பிளேயராக வந்து எடுத்துக்க ரெடியாக இருந்தால் இவங்க ஒலிம்பிக்ஸில் ரஷ்யாவுக்காக விளையாட ரெடியாக இருக்காங்களாம். அண்ட் இவங்களுடைய ஹாபிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஃபேஷன், சிங்கிங், டான்ஸிங். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஆத்தர் கேனன் டாயிலோடைய நாவல்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி ரீட் பண்ணுவாங்களாம். அண்ட் ஷி இஸ் ஃபாண்ட் ஆஃப் ஈவினிங் கவுன்ஸ். அண்ட் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தா பேன் கேக்ஸ் வித் சாக்லேட் ஸ்ப்ரெட் அண்ட் ஆரஞ்ச் ட்ரிங்க்ஸ் வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஃபேவரேட்டாக. அண்ட் இவங்க டென்னிஸ் பற்றி இவங்களுக்கு என்னென்ன தாட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பேச போனால் ஷி கான் பி புட் இன் அ கேட்டகிரி. டென்னிஸ் மட்டும்தான் இவங்க அப்படின்ற ஒரு கேட்டகிரியில் போட முடியாதான். ரொம்ப டேலண்டான ஒரு பர்சன். அண்ட் இவங்களுடைய டிசையர் டு சக்சீட் அண்ட் இவங்க எப்போ எதுக்காக இருந்தாலும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுடைய ஆம்பிஷனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்காங்களாம். அண்ட் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் தான் இன்றைக்கி அவங்கள வேர்ல்டில் ஒரு டாப் மோஸ்ட் பர்சனில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அண்ட் அந்த மணியை வந்து இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தா ஒரு மோட்டிவேஷனாக பார்க்குறாங்க. அண்ட் டென்னிஸை வந்து ஒரு பிஸ்னஸாகவும் பார்க்குறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸாகவும் பார்க்குறாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு ஹாபியாக இருக்குது, பிஸ்னஸை பார்க்கும்போது ஒரு இன்கமாக இருக்குது. பட் அட் த சேம் டைம் இவங்க வந்து வேர்ல்டில் ஒரு நம்பர் 1 பர்சனாகவும் இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய ட்ரீம்ஸ் வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்படி வளர்ந்துட்டே போகிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் இவங்க வந்து தான் மேலே வச்சுருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் வந்து ஒரு லீடிங் கேரக்டராக இருக்குது. ஸோ ஹியர் ஐ கன்க்ளூட் மை வீடியோ. உங்களுக்கு இல்லை டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.